மச்சி, என்னை இப்படி தினமும் நினைத்து அழுது கொண்டிருக்கிறாயே, எனக்கு எல்லாம் தெரியும் மச்சி. செல்லக்குட்டி சாக்ஷி, அம்மாவை கவனிச்சுக்கோ. அவ இப்படி அழுதா உனக்கு பிடிக்குமாமா? அம்மா தனியா எல்லாத்தையும் சமாளிக்கிறாங்க. அவங்க கண்ணீரை துடைக்க வேண்டியது நீதான். உன் தங்கைக்கு அப்பாவும் நீதான். அந்த நாள் நடந்த அந்த ஆக்சிடென்ட், உன் கண்முன்னே நடந்த அந்த நொடிகள், அது உன் மனசுல இன்னும் ரத்தமா இருக்குதுன்னு எனக்கு தெரியும். உன் சின்ன முகத்துல கண்ணீர் வருது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ சிரிச்சாதான் அப்பாவுக்கு சந்தோஷம். உன் சிரிப்பு தான் என் சொர்க்கம்மா. அப்பா இல்லாததுக்கு பிறகு நீ இப்படி மாறி போயிட்டேன்னு நான் பாக்குறேன். யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஒழுங்கா படிக்க மாட்டேன். ஆனா மச்சி, நான் போயிட்டேன்னு நினைச்சு நீயும் உன்னை இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அழித்துக்கிட்டு இருக்காதே. ஒவ்வொரு வெற்றியிலும் நான் பெருமையா சிரிப்பேன். கண்ணே, அப்பா இப்போ உன்னோட தான். அம்மா பேசினாலும் கேட்க மாட்டேன். உன் தங்கையை கூட அடிச்சு விட்டு கோபத்துல சுத்தி திரியிற. நான் உன் பக்கத்துல இல்லைனாலும் உன் மூச்சோட சேர்ந்து நானும் இருக்கேன். உன் கண்ணீர்ல நானும் கலந்துருக்கேன். நீங்க பார்த்தது ஒரு விபத்து தான், ஆனா அப்பா எப்போ உங்க இதயத்துல தான் இருப்பேன். நீங்க சிரிக்கும் போது நான் உங்களோட சிரிப்புல இருப்பேன். உன்னை எப்படி வளர்த்த நினைவு இருக்கா? நீ பெரிய ஆளா ஆகணும், நல்ல மனுஷனா ஆகணும். உன் வாழ்க்கையை மீண்டும் தொடங்கு. நம்ம பிள்ளைகளுக்காக, நம்ம காதலுக்காக. நான் எப்போ உன்னை காதலிக்கிறேன் மச்சி. நான் உன் பக்கத்துல தான் நிக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியும், ஒவ்வொரு மூச்சும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.